எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஜி ஸ்டுடியோஸ் இன் தமிழ் பியூட்டி டிப்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருப்போம் கோல்டன் ஃபேஷியல் அப்படின்னா பார்லர்ல போய் தான் பண்ணணும், அதுவும் நிறைய காசு செலவு பண்ணி தான் பண்ணணும் அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியண்ட்டை வச்சு ரொம்ப ஈஸியாக நாமளே பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி அப்படின்னு தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஃப்ரீயான ஒரு ஆப்ஷன் தான். இந்த வீடியோ கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் எழுதிருக்கா, அது ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கா, அது மேலே லைன்ஸ் இல்லை அப்படின்னா அந்த பெல் சிம்பிளையும் ஒரு வாட்டி கிளிக் பண்ணுங்கள். 3 ஆப்ஷன் காட்டும், அதில் ஆல் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் என்னோடய வீடியோஸை உடனே பார்க்கலாம். நான் இதுக்கு முன்னாடி பண்ண வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே தமிழ் பியூட்டி டிப்ஸ்னு எழுதியிருக்கா, அதை ஒரு வாட்டி கிளிக் பண்ணாலே போதும். மேலே வந்துட்டு வீடியோஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே நான் பண்ண எல்லா வீடியோஸுமே நீங்கள் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோல்டன் ஃபேஷியல் எப்படி செய்யணும், இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ண போகிறோம், இதில் இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ஃபேஷியல் பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்ஸாக பண்ண போகிறோம். அதாவது கிளென்சிங், ஸ்க்ரப்பிங், ஃபேஸ் பேக். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கிளென்சிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கிளென்சிங் பண்ணுறதுக்காக நம்ம எடுக்க போகிற திங்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். கிளென்சிங்காக நான் ஃபர்ஸ்ட் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பால் எடுத்திருக்கேன். ஒரு க்ளீன் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் இந்த அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வச்சு நம்ம கிளென்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பாலில் வந்துட்டு காட்டன் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு அப்வர்ட்ஸில் நல்லா க்ளீன் பண்ணி எடுங்க. நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூக்கு கிட்டெல்லாம் ரொம்ப டார்க்காக இருக்கும், அதெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுங்க. வாயை சுற்றி டார்க்காக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பால் வச்சு நல்லா ரெகுலராக பண்ணும்போது சீக்கிரமாக வந்து வெள்ளையாயிடும். நான் கிளென்ஸ் பண்ணிவிட்டேன். நீங்கள் வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு இதே மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்னாலும் வாஷ் பண்ணலாம், இல்லை நார்மல் வந்து ஈர துணி வச்சு துடைக்கணும் அப்படின்னாலும் துடைக்கலாம். நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன், இது ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வாஷ் பண்ணிட்டேன். பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே வந்து நல்லா க்ளோ கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு இது ரெகுலராக பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, இங்கே நிறைய பேருக்கு டார்க்காக இருக்கும், இங்கே நிறைய பேருக்கு டார்க்காக இருக்கும், இது எல்லாமே வந்து ரொம்ப சீக்கிரத்துலேயே வந்து மறைஞ்சிரும். அதே மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் பண்ணும்போது நெக்குக்கும் வந்து சேர்த்து பண்ணுங்கள். நான் பண்ண போகிற எல்லா ஸ்டெப்புமே வந்து நெக்குக்கும் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபேஸும் நெக்கும் ஒரே கலரில் இருக்கும். இல்லைனா நெக் ஒரு மாதிரி ரொம்ப பேருக்கு டார்க்காக தெரியும். நிறைய பேருக்கு வந்து டவுட் வரும், நான் இது சொன்ன உடனே நீங்கள் வந்துட்டு ஃபேஸ்க்கு மட்டும் தானே பண்ணுறீங்க, நெக்குக்கு பண்ணல, உங்கள் நெக் மட்டும் எப்படி வெள்ளையாக இருக்குது அப்படின்னு. நான் வந்து நெக் ஒயிட்னிங்காக வேறு ஒரு டிப் யூஸ் பண்ணுறேன். அது என்ன அப்படின்னு என்னோடய அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். அடுத்த ஸ்டெப் ஸ்க்ரப்பிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ண போகிறோம், இதில் இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரப்பிங்காக நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பப்பாளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கொஞ்சமாக எடுத்துக்கோங்க போதும். இந்த அளவு இருக்க பீஸ் எடுத்துக்கோங்க. ஒரு 2 பீஸ் எடுத்துக்கோங்க. இதை நல்லா மசிச்சிடுங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சிடுங்க. இதில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் இதை ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா 2 கை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. நான் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். உங்களுக்கு இப்போவே வந்து நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பேக் போட போகிறோம். அதுவும் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட் தெரியும். அடுத்ததாக பேக் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் பேக்காக ஃபர்ஸ்ட் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பப்பாளி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் நெக்குக்கும் போடுறீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இதை நல்லா மசிச்சுக்கோங்க. கொஞ்சமாக முல்தானி மிட்டி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தேன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஆலிவ் ஆயில் எடுத்துக்கோங்க. 2 டிராப்ஸ் எடுத்துக்கோங்க போதும். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. என் ஃபேஸில் போட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் நான் இப்போ இந்த பேக் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு அப்ளை பண்ணி காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் நான் அப்ளை பண்ணிட்டேன். இது ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ் 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இது வந்து ரொம்பலாம் வந்து ட்ரை ஆகாது. ஏன்னா இதில் தேன் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் வந்து மற்ற ஃபேஸ் பேக் மாதிரி ரொம்பலாம் ட்ரை ஆகாது. 20 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை வந்து வாஷ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் நான் வாஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். ஃபேஸ் நல்லா க்ளோயிங்காக தெரியுது பாருங்கள். ஒரு தடவை யூஸ் பண்ணும்போதே இவ்வளோ க்ளோயிங்காக இருக்குது. இது நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப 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 க்ளோயிங்காக ரொம்ப சாஃப்டாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம பப்பாளி சேர்த்துருக்கோம் இல்லையா, பப்பாளி வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு எவ்வளோ நல்லது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் இதை வந்துட்டு ரெகுலராக ட்ரை பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின்னில் வந்து எந்த ப்ராப்ளமே இருக்காது. பிம்பிள் இருக்காது, பிக்மெண்டேஷன் இருக்காது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பொறியாக வரும் ஸ்கின் ஃபுல்லாக. இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப அழகாக இருக்கும். இவ்வளோ நேரமாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். இதே மாதிரி சூப்பரான பியூட்டி டிப்போட உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரம் சித்ரா. பை கைஸ். ஏதோ ஒரு பாட்டு கேட்குது, கானா பாட்டு. ஐயோ ஏமான்னு கத்து. கானா பாட்டு பண்ணுமா? வந்தனமா வந்தனோ அந்த சாங். என் பையங்க மோனேஷ், மம்மி நான் உனக்கு ஒரு சாங் டெடிகேட் பண்ணுறேன்னா, நான் வேற காலையில் தினமும் கண் விழித்தால் அதுக்கு எக்ஸ்பெக்டேஷன்லாம் போயாச்சு. இந்த சாங்காக தான் இருக்கும் அப்படின்னு. ரியாலிட்டி என்னன்னா, கும்பலாக சுத்திக்கோ நீ ஐயோ எம்மானு கத்திக்கோ, அம்மாவாசை ஆச்சுன்னா உனக்கு பைத்தியம்தான் பிடிச்சிக்கோ. ஏன்டா இந்த பாட்டு? அதான் எனக்கு உங்க ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்டா இந்த பாட்டு டெடிகேட் பண்ற மம்மிக்குன்னா, உனக்கு தானே மம்மி அம்மாவாசைனா பைத்தியம் பிடிச்சிக்கோ அப்படின்றான். பௌர்ணமி நோட்டீஸ் பண்ணிருக்க மாட்டாரு பாவம். பௌர்ணமில இந்த வாட்டி வீட்ல இருந்தீங்கல்ல லீவ்ல? அப்படியா? ஆமா. இந்த இதோட போச்சு பௌர்ணமி. ஆனா அன்னைக்கு நான் அம்மா வீட்டுல இருந்தேன். நீங்க தான் சொன்னீங்க நீ கார்த்திகை பௌர்ணமின்னு. அன்னைக்கு எந்த பைத்தியமும் பிடிக்கல. அன்னைக்கு எந்த பைத்தியமும் பிடிக்கல எனக்கு. இல்லை, ரொம்ப குட் கேர்லா இருந்தேன்.